ஹலோ மக்கள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோவிட் டைமில் எல்லாரும் சேஃபாக இருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NitPeeks. என் பேர் நித்தி. வெல்கம் டு த சேனல். இன்றைக்கி என்னடா பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் பார்த்தீங்கல்ல, அதனோட செகண்ட் பார்ட்டு தான் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ யாருமே பார்க்கல அப்படின்னா இதோ இந்த இடத்துல ஒன்று வருது பார்த்தீங்களா, பட்டன் மாதிரி, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாஸ்ட் வீக்கோட வீடியோ பார்க்க போயிடுவீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க மறக்காமல். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் ஒரு கண்டினியூஷன் இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். முன்னாடி ஆடு போயிட்டுருக்கு. இது ஆக்சுவல் வழியே இல்லை, பட் இந்த ஆடை போட்டு இது எடுக்கலான்ட்டு வந்தேன், வீடியோ எடுக்கலான்ட்டு. ஹலோ பாஸ், கொஞ்சம் நிமிஷம் நில்லுங்க, போஸ்ட் கொடுத்துட்டு போங்க பாஸ். சூப்பராக காத்துருச்சு. அந்த காற்று சவுண்டை வந்து என்னால் பயங்கரமாக கேட்க முடிஞ்சு. அவள் எப்படி எக்கோ மாதிரி இந்த மழை ஃபுல்லாக அது கேட்டுச்சு. ஆக்சுவலாக அந்த மாதிரி கேட்டுச்சு எனக்கு. ஒரு வீட்டை பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்களா வீடு. அண்ட் தென் சைன் போர்டெலாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்போ இங்கே போகிறோம், லைட் ஹவுஸ். இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு இல்லையா. இங்கே ஒரு உட்கார கடை இருக்குது. இங்கே போய் கொண்டா உட்காந்துட்டு இது பால் அடைஞ்ச பங்களோ மாதிரி இருக்குது. என்னன்னு தெரில. இந்த லைட் ஹவுஸ் பார்க்க தான் வந்தோம். இதுதான் அந்த லைட் ஹவுஸு. இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம் போல், ஆனால் இது உள்ளே விட மாட்டாங்க. பார்த்துருப்பீங்க, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஸ்டே பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு கேட்டால் 50,000 ரூபாயா நம்ம ஊர் காசுக்கு. ஒரே ஒரு நைட்டுக்கு 12 கோர்ஸ் மீல், 12 வகையான சாப்பாடு கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. அதுக்கு ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக சகதி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து ஒரு லூப் முடிச்சிட்டோம். இன்னொரு லூப் இருக்குது. அப்படி சுற்றி நம்ம திருப்பி ஹார்பர் போயிடலாம். அங்கே ஒரு மலை இருக்குது. கப்பில் என்ன சொல்கிறான்னா, அந்த மலை வந்து ஏறலாம் அப்படிங்கிறான். அந்த இடத்துக்கு போய் மழை கொஞ்சம் கம்மியாக அடிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஏற ட்ரை பண்ணுறோம். ஃபுல்லாக ஏற முடியாது 100%, ஏன்னா டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அது ஏறணும்னு முடிவு பண்ணி தான் முதலே போயிருந்தோம். எந்த மலைனா அந்த குயினோட கோட்டை இருக்குன்னு சொன்னல, அந்த மலை. என்ன கப்பிலா? ஓகே ஓகே, ட்ரை பண்ணுவோம். மழை நிற்கவே இல்லை. நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே 3/4 மணி நேரமாக அந்த மலையிலேயே நடந்துட்டுருக்கோம். கொஞ்சம் கூட நிற்கலை. அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்கு. அந்த மலை தான் ஏறலாம்னு நினச்சோம், பட் முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னமோ கட்டாக இருக்கா. இங்கே ரோடு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா, அப்படி ஃபைன் போய் அப்படியே ஸ்ட்ரெயிட் ரோடு அப்படி போய் போகுது. ஃபோட்டோ எடுக்கிறேன் நின்றுட்டுருக்கான். இருங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன். இப்படி போய் இதுக்குள்ளே போய் அந்த கோயில் சரி குட்டி மாலை தான் போயிடலாம் அப்படின்னு.
அங்கே தெரியுதா குகை, அந்த குகை தான். கபில் பார்த்தாங்க. போகுதா? மழை நின்றுச்சு. குகை மாதிரி தெரிஞ்சது அங்கிருந்து. இங்கே பாருங்க, குகையில் பஸ் ஏதோ ஒரு ஓட்டை, இந்த ஓட்டையை நம்பி ஐயோ எந்த ஹோட்டலில் உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? ரோடு எங்கேயும் அங்கே இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்து உட்காந்துருக்கோம். அந்த மலை தான் ஏறலான்னு பார்த்தோம். அந்த மலையை பார்த்தீங்களா? ஃபுல்லாக க்ளவுடு ஃபார்ம் ஆகி பயங்கரமாக இருக்கா. இது ஒரு குகை நினச்சி வந்தேன். இது ஒரு பிக்காலி குகையாக இருக்குது. ஏமாத்திடுச்சு இந்த குகை. நாங்கள் ஆல்மோஸ்ட் ஹார்பர் பக்கத்தில் வந்துட்டோம். உங்களுக்கு அந்த சீ வியூ தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? ஆடெல்லாம் மாட்டிகிட்டு இருக்காங்க அவனை பாரு. ஆக்சுவலாக ஒன்று இருக்குது. இது என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். கருப்பு கருப்பாக பூட்டி வச்சுருக்காங்க. என்ன தெரியுதா? ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வைக்கப்புல். நம்ம ஊர்லலாம் வைக்கப்புல் போர் கட்டி வச்சுருப்போம்ல. இங்கே வந்து வைக்கப்புல் அப்படியே போட்டால் எப்போ பார்த்தாலும் மழை வந்துகிட்டே இருக்கும்ல, நனைஞ்சிடும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் கவரில் வந்து ரோல் பண்ணி வச்சுருவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அங்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, தெரியுதா? ஏன்னா மழை இப்போ இங்கே எனக்கே இப்போ திருப்பி ட்ரிசில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மழை அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அங்கெல்லாம் பயங்கர மழை. ஹார்பர் வந்துட்டோம். ஹார்பர் பக்கத்துலேயே ஒரு குட்டி பீச் இருக்குது. அந்த பீச் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே ஒயிட் சாண்ட் பீச் தான். இந்த பீச் பேர் வந்து கிளார் ஐலாண்ட் பீச். யூ ஆர் ஹியர். Oh, here you are, face to face in this trashy bar. Another glass and I am going places, makes me laugh about the irony of everything. பெரிய பீச்லாம் இல்லை, குட்டி பீச் தான். இங்கே பார்த்தீங்களா பீச் வாலிபால் நெட்லாம் மாட்டி வச்சுருக்காங்கன்னா யாரும் விளாட்ல. பால் இருந்தால் நம்ம பால் இருந்தாலும் விளாட்லாம். பட் ஆனால் நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். நிறைய போட்ஸ் எல்லாம் நின்றுட்டுருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஐ திங்க் நம்ம வந்து இந்த சிவப்பு கலர் போட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெட் கலர் போட்டில் தான் போகிறோன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து குட்டி குட்டி கப்பல் நிறுத்தி வச்சிருக்காங்க. பின்னாடி தான் பெரிய கப்பல் நிறுத்தி வச்சிருக்காங்க. பெரிய கப்பல். கபிலன் என்னடா அது?
ஏதோ இங்கே வச்சுருக்காங்க. இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். lonely world that we're living in. Oh, baby, you are something special, I'm sure. Everything makes total sense when you're next to me. அவ்வளோதான், இந்த vlog முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஐலாண்டு வந்து ஒரு 13 கிலோமீட்டர் சுற்றி இருக்கோம். 13லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வந்திருக்கும் கண்டிப்பாக. ஒரு 4-5 சின்ன சின்ன ஹைக்லாம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த ஐலாண்டில் என்ன இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் NitPeeksக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அடிச்சு விட்ருங்க. அடுத்த vlogல சந்திக்கிறேன். See you later. Bye.